பனிமூடிய சாலையில் தனிமையில் நீண்ட தூர பயணம். பயண மணித்துளிகள் பனித்துளிகளாய் கரைந்தோடும். கண்முன் கடந்த வெம்பனி என்னோடு என்னை உரசி என் தனிமையின் சுமையை சுகமாய் மாற்றியது. அவனோ அவளோ, சிவப்போ கருப்போ, காதலியோ நண்பனோ, நான் செய்யும் கற்பனைக்கு உருவம் கொடுத்து என்னோடு நீ செய்த பயணமும் சுகமே. உன்னோடு பயணித்த வேளையில் காலச்சக்கரத்தை கண்முன் கண்டேன். உன்னோடு பயணித்த வேளையில் காலச்சக்கரத்தை கண்முன் கண்டேன். உன் ஒற்றை நிலைக்கு இத்தனை மாற்றம். நீராக பூமியில், மேகமாய் வானில், வெம்பனியாய் நடுவில், உருகினாய் மலைத்துளியாய். மனிதனும் அவ்வாறுதானோ? பிறக்கையில் குழந்தையாய், வளர்கையில் குமரன் குமரியாய், முதுமையில் கிழவன் கிழவியாய். கடைசியில் நான் செல்லும் இடமும் நீ செல்லும் இடமும் ஒன்றே. ஓர் உயிர் பிரியும் நொடியில் வேறு உயிர் கருவில் துளிர்வது போல உன் மலைத்துளி மண்ணை சேரும் நொடியில் நீராவியாய் மற்றொரு நீர்த்துளி மேலே மேகமாய். காலச்சக்கரத்தை கண்முன் உணர்ந்தேன். உன்னோடு நான் செய்யும் பயணத்தில். உன்னோடு நான் செய்யும் பயணமும் சுகமே. உன்னோடு நான் செய்யும் பயணமும் சுகமே. ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் TrekTravelNature. என் பேர் ஹரீஷ். இந்த வீடியோ நம்மளோட ஊட்டி சீரீஸோட எபிசோட 4ங்க. இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற பிளேஸ் பார்த்திங்கன்னா வென்லாக்ஸ் டவுன் நேச்சர் ட்ரையல்னு ஒரு பிளேஸு. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, அதாவது 9th மைல் ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொல்கிறாங்க. எதனால் இந்த பேர் வந்துச்சுன்னா, இது வந்து 9 miles ஃப்ரம் ஊட்டி இருக்குது அண்ட் ஆல்சோ நிறையா ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த பேர் வந்திருக்குங்க. ஸோ போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நீடில் ராக் வியூ பாயிண்ட் அப்படின்ற ஒரு பிளேஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். அந்த பிளேஸ் வந்து சூச்சி மலைன்ற ஒரு மவுண்டனில் இருக்குங்க. ஸோ அந்த வீடியோ வந்து நான் ஐகார்டில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம அங்கேருந்து அடுத்த பிளேஸான வென்லாக்ஸ் டவுன் நேச்சர் ட்ரையலுக்கு கிளம்பிட்டோம். அந்த ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க இருக்கும். ஒரு 4 o'clock நான் வந்து அந்த நீடில் ராக் வியூ பாயிண்ட்லேருந்து நம்ம அடுத்த ஜேர்னியை வந்து கண்டினியூ பண்ணேங்க. செம்ம மிஸ்ட்டு நல்லா இறங்கி நல்லா வர மாதிரி இருந்துச்சுங்க. கிளைமேட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதே போல் ட்ராவல் வந்து செம்ம பீஸ்ஃபுல் அண்ட் செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு ரைட் பண்ணுறதுக்கு. எப்பயுமே இந்த மவுண்டன் அண்ட் அந்த டெரைனில் உள்ள ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னாவே, மலையில் மட்டும் நம்ம பயணம் பண்ணுறப்ப நிறையா விதமான லேண்ட்ஸ்கேப்ஸை பார்க்கலாங்க. அதாவது நிலப்பரப்பு நிறையா பார்க்கலாம். க்ரீனரியாக இருக்கும். திடீர்னு பார்த்திங்கன்னா மலைகள் நிறையா இருக்கும். நிறைய இடத்துல தண்ணீர் இருக்கும். எல்லாமே இருக்கும். அதே போல் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிளைமேட்ஸும் இங்கே பார்க்கலாங்க. ஒரே நேரத்தில் மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, திடீர்னு பனியாக இருக்கும், திடீர்னு ரொம்ப குளிராக இருக்கும், திடீர்னு இப்படியே மாடரேட் கிளைமேட்டில் இருக்கும். ஸோ மலைகள்னாலே ரொம்ப அழகுதுங்க. அதுலேயும் இந்த ஹில் ஸ்டேஷன்ஸ் அந்த ரைடு வந்து சூப்பராக இருக்கும். அதுதான் நீங்கள் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே பாருங்கள். ஃபர்தராக அடுத்து நம்ம வீடியோவில் என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம ஊட்டியோட ஒரு சின்ன ட்ராவல் ரீகேப் பற்றி பார்ப்போங்க. அதாவது ஊட்டியை நம்ம மிட்டாக வச்சுட்டு 3 டிரெக்ஷன் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது பைக்கரா ரூட்டு வந்து ஒரு டிரெக்ஷனுங்க, அண்ட் தென் அவலான்ச் பிளேஸ் வந்து ஒரு டிரெக்ஷன், அண்ட் தென் குன்னூர் வந்து ஒரு டிரெக்ஷனில் இருக்குங்க. இப்போ நம்ம கரண்ட்டாக இருக்கிறது பார்த்திங்கன்னா கூடலூர் அப்படின்ற வில்லேஜ் சைடு இருக்கோங்க. இந்த ஊரில் இருக்கிற மக்களோட மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்னென்னு பார்த்திங்கன்னா, நிறைய பேர் டீ எஸ்டேட் ஒர்க்கர்ஸாக இருக்காங்க. அது இல்லைன்னா பிஸ்னஸ் வந்து சொந்தமாக ரன் பண்ணுறாங்க. ஆனால் இந்த பிளேஸுக்கு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் வந்து அந்தளவுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. பிகாஸ் வந்து இது ஒரு 40 kilometers அவே ஃப்ரம் ஊட்டி இருக்குது. பட் இது வந்து ஒரு மெயின் ரூட்டில் இருக்குங்க. ஊட்டி டு மைசூர், மைசூர் டு ஊட்டி ட்ராவல் பண்ணுற டூரிஸ்ட்டு வந்து அவங்க மட்டும்தான் இங்கே வந்து வராங்கங்க.
ஸோ வந்து என்னை பொறுத்தளவுக்கு டூரிசம்ன்றது வந்து ஒரு பிளேஸை டெவலப் பண்ணுறது கிடையாதுங்க. அந்த ஊரில் இருக்கிற மக்களோட பொருளாதாரத்தையுமே டெவலப் பண்ணுறது தாங்க. ஸோ இந்த மாதிரி பிளேஸுக்கும் நீங்கள் விசிட் பண்ணுங்கள். அதே போல் இந்த மாதிரி பிளேஸ் வந்தீங்கன்னா அவங்களோட சின்ன பொருளாக ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போங்க. இல்லாட்டி அட்லீஸ்ட் ஒரு டீ ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்டு போங்க. அது அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த பிளேஸுமே கொஞ்சம் நல்லா பியூட்டிஃபுல்லாக சீனிக்காக இருக்குங்க. அதனால் யூ வில் நாட் பி டிஸப்பாயிண்டடுங்க. ஃபைனலி நம்ம லொக்கேஷனுக்கு ரீச் ஆகிட்டோங்க. ஸோ இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் வந்து வாங்குகிறாங்க. அதாவது அடல்ட்ஸுக்கும் அப்புறம் 5 இயர்ஸுக்கு மேலே இருக்கிற கிட்ஸுக்குமே சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது அரௌண்ட் 30 rupees பண்ணுறாங்க. அண்ட் தென் ஃபார் கேமராஸ் வந்து அரௌண்ட் 50 rupees என்னமோ கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த போர்டில் மற்ற டீட்டெயில்ஸ் இருக்கும். இப்போ வந்து இந்த பிளேஸோட ஹிஸ்ட்ரி என்னென்னு பார்த்துருவோம். இந்த பிளேஸோட பேர் வந்து வென்லாக்ஸ் டவுன் அப்படின்ற பேர் எப்போ வந்துச்சுன்னா பிரிட்டிஷர்ஸால் வந்து லேட் 1800s வந்து இந்த பேர் வந்து வந்திருக்குங்க. ஸோ பேசிக்கலி இந்த பிளேஸை வந்து அவங்க ஒரு ஹண்டிங் ஸ்பாட்டாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணப்போ இந்த பிளேஸோட லேண்ட்ஸ்கேப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சிமிலர் டு யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மாதிரி இருந்ததுனால இந்த பிளேஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. அதுதான் இந்த பிளேஸோட சின்ன ஒரு பேக் ஹிஸ்ட்ரி. அண்ட் ஆல்சோ இந்த பிளேஸ் வந்து 20,000 ஏக்கர்ஸுக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. பாருங்கள் இப்போ எவ்வளோ பெரிய மாஸ் இருக்குன்னு, அந்த லேண்ட் மாஸ் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜிம்கானா கால்ஃப் கிளப் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஷீப் ஃபார்ம் ஒன்று இருக்காங்க, அதாவது ஊட்டியோட ஷீப் ஃபார்ம் ஒன்று. அண்ட் தென் வந்து ஹிந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அவங்களோட இதுவுமே இங்கே வந்து பிளேஸுமே இங்கே இருக்குங்க. ஸோ இப்போ இருக்கிறது இதாங்க. Yeah, I don't believe in destiny. I just do what's best for me. Don't listen to my enemies, they're just full of jealousy. Yeah, this legacy, you gon' see what's left of me. You gon' see success in me, you ain't seen the rest of me. I just wanna be the best at what I know, better than the rest, just watch me grow. Put me to the test and watch me go. This is my quest, I'ma make it known. They call me obsessive, oh I know. Call me selective with my notes, call me aggressive with my flow, call me offensive even though Joe, I ain't gonna lie, life's tough. Try to get by, life's rough. Try to do it right, it's not enough. Even though you try, you still mess up. But I'm still gonna fight for what I love. Still gonna die for what I love. Still gonna try, I won't give up. Still gonna fight until I've won. They say I'm way too obsessed and I've got nothing left. And I'm not quite there yet, but those words they'll regret. Cause I've got something left and I'm not giving in. I will not let them win. I won't stop till the end, no. Destiny, destiny, destiny. இந்த பிளேஸில் வந்து இந்த ஸ்பாட் தான் அழகு, அந்த ஸ்பாட் தான் அழகுன்னு சொல்லி நம்ம சூஸ் பண்ணுற மாதிரிலாம் இல்லைங்க. எந்த சைடு திரும்பினீங்கனாலும் நீங்கள் க்ரீனரியை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பைன் ஃபாரஸ்ட்டு தெரியுது. அண்ட் தென் லேக் தெரியுது. அண்ட் தென் கால்ஃப் கிளப் தெரியுது. ஷீப் ஃபார்ம் தெரியுது. ஸோ எல்லாமே உங்களுக்கு இங்கேருந்து தெரியுதுங்க. அதுவும் பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இந்த சைடு ஒரு மவுண்டனோட டாப் மாதிரி வருதுங்க. அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே என்டையர் ஊட்டியுமே நீங்கள் பார்த்து ரசிக்கலாங்க. அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, பாருங்கள்.
பிளேஸ் பார்க்குறப்ப அப்படியே லார்ட் ஆஃப் ரிங்ஸ்ன்ற மூவி பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரியே இருக்குங்க. ஆனால் அந்த மூவியில் உள்ள லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து எடுத்திருப்பாங்க, ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில், அதுவும் நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து இவ்வளோ சீனிக்காக இவ்வளோ அழகாக வந்து ஒரு பிளேஸ் இருக்குன்றது ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தாங்க. As always, trekking is fun, traveling is experience, people are beautiful, nature is love. Peace. See you next video. Bye bye.